English la pesite adukapram konjam tamil la pesren because the series is going to be in three languages illa konjam English la pesite then I think I'll also talk in tamil a little bit so it's a fabulous evening and we made Vadam with a lot of love and we are so excited that MX Player and the team in MX Player has taken Vadam to its wide audience so big shout out to the MX Player team thank you so much and I have to mention Applause Entertainment Mr. Sameer Nair who is the head of Applause Entertainment placed immense faith in us and thank you sir for the faith and for the valuable inputs that you provide with us and to the team at Applause thank you so much and at this point if I could pick one person who's responsible for me being a director at this point I'll pick one person and that is Gopi my very close friend Gopi Krishnan who is the executive producer of this show and I used to irkum bodhe nan when I had dreams of coming to India to make films he stood by me and he's the reason I'm here today so there's no words for that thanks Gopi I have to mention the other executive director executive producer of Vadam Mr. Jitendra Rai without him the production would have got as smooth as it is he made production work like clockwork so thanks Jitin and a big thanks to Tasa Media Mr. Venki Mr. Krishna and Chitra ma'am thank you for the journey thank you for the immense trust in us and for making the production such a smooth ride and for taking us to Applause and to MX so thank you sir well the soul of Vadam is nothing without its cast without its principal cast so I have to thank Shruti Hariharan Vivek Ashwati who's not with us here today she is in London Ashwati Pritisha Semalar thank you guys thank you for taking my characters breathing life into it making it your own I couldn't have asked for anything better and well a special mention Shruti Hariharan who's the star of the evening and what can I say I was truly very impressed with the dedication that Shruti showed to this project be it waking up at 4 a.m. for the boxing training followed by being on the sets with makeup at 7 shoot till 11 o'clock rinse and repeat we did it for 36 days so no mean feat with all the challenges that she was facing fabulous so seriously I think Shakti has become synonymous with Shruti so I couldn't say it any better thank you Shruti and tamil la sollona Shruti kulla ipdi or shakti irukku nu enak I didn't realize that so thank you at this point I have to thank my fantastic technical crew shout out to Krishnan Vasant who is the cinematographer for the show thank you for letting me view my dreams through your magnificent lens so thank you Krishnan and Prithvik my music director for creating such a wonderful soundscape for the series for creating that emotional bubble with his music thank you Prithvik thanks to editor Manikandan for the many hours he spent in the station trying to create a seamless watching experience for our viewers thank you Mani and for the fantastic stunts by PC and my art director thank you Bhagya and Bhaskar for the whoop-worthy dialogues fantastic sir thank you so much and everyone else in the team who's done this our last but not the least my direction team my tribe thank you Manibhaskar sir Ilavarsan it's a very incredible moment for me right now and it is crazy how all these people were able to come together to turn my dreams into paper and then from paper into motion picture and sound and then from motion picture and sound into emotion it looks crazy that you are all able to do it and thank you for doing that Vadam is the story of a very strong woman a very powerful woman inspired by the various powerful women in my life right from my Muttashi to my daughter Anjali thank you all and this is my tribute my gift to you actually it's not my gift anymore because it's out there it's yours now and
it's the audience's gift because they are going to be inviting Vadam into their drawing room. So thank you so much for all that. And it's yours. And thank you for making me a director here. Thank you so much. So, Tamil, Mandirukum Anaivarukkum Nandri. என்னுடைய ப்ரொடியூசர்ஸ், எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர்ஸ், என்னுடைய டெக்னிக்கல் க்ரூ, என் கூட வேலை செஞ்ச என்னுடைய காஸ்ட், எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகள். வதம் வந்துட்டு ஒரு ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஒரு ஃபீமேல் கேரக்டரோட ஒரு கதை. அந்த கதை வந்துட்டு என் வாழ்க்கையிலே இருந்த மிக பவர்ஃபுல்லான சில விமன் கேரக்டர்ஸ், என்னுடைய என்னுடைய பாட்டியிலேருந்து ஆரம்பித்து என்னுடைய மகள் அஞ்சலி வரைக்கும் இன்ஸ்பயர் பண்ண ஒரு கதை தான். எங்கள் அம்மா வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷம் ஜுடிஷியரியில் வேலை செஞ்சுருக்காங்க. ஸோ எனக்கு போலீஸு, லாயர் இதெல்லாமே கொஞ்சம் சகஜமான ஒரு ஏரியா. ஸோ இதில் ஒரு கதை பண்ணுறது எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்தது. இன்றைக்கி நான் நிற்கிறதுக்கு நிறைய பேரோட தோல் மேலே தான் நின்று மேலே நின்றுட்டுருக்கேன். ஸோ அதுக்கு நிறைய நிறைய நன்றிகள். தேங்க்யூ. அண்ட் அகெயின் தேங்க்யூ ஃபார் த மெம்பர்ஸ் ஆஃப் த ப்ரெஸ் ஃபார் பீயிங் ஹியர். எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஸ்ருதி ஹரிஹரன். அண்ட் ஐ பிளே சக்தி பாண்டியன். சின்ன வயசுலேருந்தே படம்னா எனக்கு ரொம்பவே பிடிக்கும். படம் பார்த்து தான் வளர்ந்தேன். ஆனால் ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னா, ஆக்ஷன் சீக்வன்ஸ் இல்லாட்டி ஒரு ஆக்ஷன் படம் பார்த்தா உடனே, ஆக்ஷன் படம் வந்தால் உடனே நான் அப்படி திரும்பி ஐ வுட் கோ அவே. இட் வாஸ் நெவர் மை கைண்ட் ஆஃப் ஃபில். வளர்ந்து ஆஃப்டர் மெனி இயர்ஸ் லேட்டர், ஒன்ஸ் ஐ ஸ்டார்டட் ஆக்டிங், ஒரு ஆக்டராகவும் கூட when I was part of an action sequence, ஒரு quintessential damsel in distress மட்டும்தான் பண்ணியிருக்கேன். நெவர் பீன் த மெயின் பர்சன் ஹூ த்ரோஸ் த பஞ்சஸ் அண்ட் ஜம்ப் பண்ணி அடிச்சு, யூனோ ஆல் தட் ஃபேண்டசி, அதெல்லாம் பண்ணினதே கிடையாது. அந்த மாதிரி இருக்கும்போது தான் நம்ம எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் அண்ட் அ மேன் ஹூ ஐ லவ், அடோர் அண்ட் ரெஸ்பெக்ட், மிஸ்டர் கோபிகிருஷ்ணன் என்னை கால் பண்ணினார். ஹிஸ் ஒண்டர்ஃபுல் ஒய்ஃப் வாஸ் ஆல்சோ ரைட் நெக்ஸ்ட் டு ஹிம், மிஸ்ஸஸ் ராஜி கோபி. அண்ட் கோபி சார், அப்படி என்னமா பண்ணிட்டு இருக்கேன் லைஃப்லன்னு இப்படி கேட்டார். ஸோ அண்ட் தட் டைம் ஐ வாஸ் ஆக்சுவலி லுக்கிங் அட் அ ஸ்மால் கேரியர் சேஞ்ச், வேறு ஏதாவது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாமான்னு இப்படி யோசிச்சுட்டு இருந்தேன். ஐ டோல்ட் கோபி சார் தட் தட் ஆமாம் கொஞ்சம் ஏதோ டிஃப்ரெண்ட்டாக தான் பண்ணணும், ஐ எம் லுக்கிங் அட் இட். சரி, ஒரு சம ஸ்கிரிப்ட் இருக்கு, அதில் ஒரு சம கேரக்டர் இருக்கு, ஒரு நரேஷனுக்கு வரீங்களான்னு கேட்டாங்க. அண்ட் ஐ வாஸ் லைக், அப்படியா சார், நான் இப்படி ஓன சொல்றதுக்குள்ளால ஹீஸ் லைக், இட்ஸ் யூ பிளே அ ஃபீமேல் காப், ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் சீரீஸ்னு. அண்ட் ஐ வாஸ் லைக், சரி சார், இப்போ வந்துடுறேனே. And that call has brought me in front of all of you in the medale. So adukkaga and for many other things, thank you Gopi sir, thank you Raji ma'am for always being there, for supporting, for understanding. And in future kuda, I think I will always look at both of you as my godfather and godmother in this industry. Thank you. Having said that, the call brought me to Chennai. Chennai la na first person meet pandrathu Mr. Venkatesh Babu. யூஸ்வலி ஒரு ஃபஸ்ட் டைம் டைரக்டர் ஒரு நரேஷன் கொடுக்கும்போது ஒரு ஃபஸ்ட் 10 மினிட்ஸ்லேயே புரிஞ்சிடும் அவர் கதை எப்படி எடுக்க போகிறாரு, அவருக்கு ஏதாவது ஐ மீன் இஸ் ஹி கோயிங் டு மேக் அ குட் ஃபிலிம் ஆர் நாட். பாபு சார் எனக்கு சொன்ன அந்த நரேஷனில் ஃபஸ்ட் 10 மினிட்ஸ் எப்படி போச்சே எனக்கு தெரியலை. 2.5 hours ஜஸ்ட் வெண்ட் பை. And இது நான் உங்கள்கிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கேன் பாபு சார், ஆனால் ஐ சே இட் அகேன் தட் இட் வாஸ் டெஃபினெட்லி ஒன் ஆஃப் த பெஸ்ட் நரேஷன்ஸ் ஐவ் ஹேட். அவ்வளவு கிளாரிட்டியோட லிட்ரலி நடிச்சு காமிச்சார் இல்லை. ஐ திங்க் ஆல் ஆஃப் அஸ் அக்ரி தட் எவ்ரி சிங்கிள் கேரக்டர் பாபு சார் அப்படியே மாறிடுவார், மாறி அப்படியே நடிச்சு நரேட் பண்ணுவார். அவரும் அற்புதமாக இருந்தது அவர் நரேஷன். அண்ட் தென் ஐ சேட் எஸ் டு இட். அண்ட் சின்ஸ் தென் ஹி ஹேஸ் பீன் த கேப்டன் ஆஃப் த ஷிப். As a leader, ரொம்பவே கிளாரிட்டியாக, ரொம்பவே ஜாலியாக. இவர் ஜாலியாக ஒரு டிரெக்டர் டிரெக்ட் பண்ண நான் மீட்டே பண்ணது கிடையாது. ஸோ ரொம்பவே சிரிச்சு நம்ம எல்லாம் டென்ஷன் எடுத்து ஐயோ இது பண்ணுமே அது பண்ணுமே நல்லா நம்ம இருப்போம். ஆனால் பாபு சார் அங்கே சிரிச்சுண்டு ரொம்ப காம் அண்ட் குவாய்டாக ஹி வுட் பி டிரெக்டிங் த சீன்ஸ். அதுக்காக அந்த கிளாரிட்டிக்காக அந்த இந்த வண்டர்ஃபுல் ஆப்பர்ச்சுனிட்டிக்காக பாபு சார் thank you very much. I really hope I did justice
to your Shakti Pandian, and I'm sure in future I want to be part of every single thing that you do. Or actor illa nalo edavadhu as a well wisher, as a part of your team, I'd love to be there. Thank you Babu sir for Vadam. Having said that, apart from Prithvik, I'm talking about my co-stars. Neenga paatha madri series la four women maina for now Vivek but in the usually four women settle irundanga nu sonna odne unga manasula enna vandirukku oho adi dadi sanda but these three women Ashwathi, Pritisha and Semmalar are three women who are absolutely fantastic, not just as actors but as people. They're what life has taught them are experiences that you can learn from, and adnala I think we enjoyed shooting with each other. I got to learn from them, I admired them, their courage, their conviction, their grit, and finally I believed in their dreams. So adukaga Preeti, Semmalar and Ashwathi. Ashwathi, I know you can hear me. Patinde irukenge live poiterka Ashwathi ki. All three of you, I love you both, love you three very much, and all the very best. Kandipa in the vadathile neengella na, I don't think Vadam would have been possible. Having said that, the main lead of Vadam, Mr. Vivek Rajagopal, eppadi oru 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 female character illana oru kadha munnadi pogado. A strong female character. Adhe madri namma male character has been wonderfully supportive and such a fabulous actor Vivek. All the very best to you too. Thank you very much. Unga support kaha, unga encouraging words kaha, thank you. Bringing to life or kadaiya to bring it to life, to convincingly say it, I think music plays a very important part. And Prithvik, you've been amazing. I can't wait for the Tamil industry or the film industry to see what you have. Thank you Prithvik. Finally nama camera department who's done a fabulous job, thank you very much. Thank you Applause Entertainment that you took up a story like this and are taking people who are probably nobodies and putting them out there. Thank you Applause. Lastly na before I finish what I want to say, ore oru chinna vishayam kandipa sollanum. Babu sir mentioned that boxing training at 4 a.m. adukaga or master undara avu peru Mr. Ganesh na or a wonderful set of students vechirkar, a very passionate sports enthusiast avaru, and avarku romba romba thanks. Unga 4 a.m. na elundha apdi groggy aida anga pona podum, he would make sure that I learned what was necessary and I had the stamina and the fitness to execute konjam convincing whatever you saw. So thank you Ganesh sir and team. And last but not the least, the stunt director Vadant Kapron. If there is anything that I have learned, it is immense respect for the fighters in our industry. What they do is not simple, what they do is not easy. Uyire kurthu pannuvanga, and I'm talking literally here. So adukaga to all the fighters in every single industry, these are people who are unnamed and they work behind, they work munnadi vandanaala avanga periya avu per enna na theriyadu. So to these people whose names we all don't know, hats off to you all. Chinnavar arimugam pattum panikiren ena HRK padathila Thomas character avangalukkum illa vandu MX player oda queen அல பிரதீபன் கேரக்டருக்கா இருக்கட்டும், நீங்க எல்லாரும் எத்தனை சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, நீங்க எல்லாம் நல்லா எழுதிருக்கீங்கன்றது எனக்கு தெரியும். நேரில் மீட் பண்ணி தேங்க் பண்ண முடியல, சிச்சுவேஷன்ஸ் உங்களுக்கும் தெரியும். ஸோ அதே மாதிரி இப்போ MX ஒரிஜினல் அதில் வதம் அதில் வந்து ஐ எம் கமிங் த்ரூ திவாகர் பார்த்துருப்பீங்க. ஸோ அதனால் அதை பற்றி பேசுறதுக்கு எதுவும் நான் பெருசாக பேச விரும்பல. ஐ லைக் டு தேங்க் யூ பீப்புள் ஹியர் ஃபர்ஸ்ட். முதல்ல இதில் தேங்க் பண்ண வேண்டியது வந்து கோபி சார், எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் ஆஃப் திஸ் வதம். ஏன்னா அவர் மூலிமா, அவர் சின்ன வயசுக்கு என்ன பார்த்துருக்காரு, அவர் மூலிமா தான் இந்த ப்ராஜெக்டே வந்தேன். ஸோ தேங்க்யூ சார், யூ நோ மை ரெஸ்பெக்ட் ஃபார் யூ, இட் ஆல்வேஸ் பி தேர், தேங்க்யூ. அண்ட் தென் டைரக்டர் சார், வாட் இஸ் சே சார், தேங்க்யூ. அந்த ஐடியாவை எனக்கு பிடிச்சிருக்கு, இது செகண்ட் ஒன். ஸோ சார் தேங்க்யூ ஸோ மச்.
romba romba sandosham for you to make me part of this and nanikira neenga nanicha mari I have done my part well so thank you sir and then I wouldn't take much of time here I would like to thank all the cast including they are the face and for vadam and they have done a fantastic job achu inga illa ashwathi avan candle la irukanga paathirukku paanga serious la irukanga and then so thanks to you all and then all the camera department and my friend for the music ja samayanda so and then I'll just end it with you know indha mari project execute aavadhukum seri or support venum from the you know producer side and everybody so first thanks to sir producer Tasha entertainment and then applause and MX player for bringing the best out of the best potentials out of all of us so is the second project with MX after Queen so I believe this also idu oru nalla platform la unga oru nalla vela it is going to come out ellam paarenga MX player la it's free 10 episodes nu release a irukku so ellame paathittu unga feedback solunga we are all waiting for that thank you பத்திரிகையாளருக்கும் நன்றியும் வணக்கம் சொல்லிக்கிறேன் இந்த ப்ராஜெக்ட் வந்து எனக்கு ஆக்ட்ரஸ் கேப்ரிலா செல்லஸ்ன்னு சொல்லிட்டு அவங்க தான் ஃபஸ்ட்டு பண்ணுற மாதிரி இருந்தது அவங்களும் நானும் கிட்டத்தட்ட பார்க்குறக்கு ஒரே மாதிரி இருப்போம் ஸோ அவங்களுக்கு வந்து டேட் இஷ்யூனால ஸோ அவங்கள மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட் வேணுங்கும் போது என்னை ரெஃபர் பண்ணாங்க ஸோ ரெஃபர் பண்ணும்போதே சொன்னாங்க இந்த மாதிரி லூசியாவில் நடிக்கிற அவங்க கன்னடாவில் பெரிய டாப் ஆக்ட்ரஸ் அவங்க தான் வந்து லீட் பண்ணுறாங்க ஸோ த்ரோட் வர மாதிரி ஒரு கேரக்டர் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க நான் ஆடிஷன் பண்ணும்போது ஆக்சுவலி ரெண்டு கேரக்டருக்கு ஆடிஷன் பண்ணாங்க இன்னொன்று ஜஸ்ட் ஒரு டூ சீன்ஸ்க்கு வர மாதிரி பண்ணாங்க இங்கே வந்திருக்கிறவங்களுக்கு மேக்ஸிமம் தெரியும்னு நினைக்கிறேன் நான் ஒரு அம்மா கேரக்டர் எதையும் நிறையா படத்தில் பண்ணுவேன் அது ஆக்சுவலாக இருக்கிறத விட ஒரு 10 வருஷம் ஒரு 5 வருஷம் கூடுதலாக இருக்கிற மாதிரி தான் கேரக்டர் பண்ணுவேன் ஸோ எனக்கு ஆப்வியஸ்லி பண்ணோடனே எனக்கு இது கொடுக்க மாட்டாங்க எப்படியும் அப்போ நான் வந்து பாப்பா இருந்தா மந்த் ஒரு 8 மந்த்ஸ் குழந்தை இருந்தா ஃபீட் பண்ணிட்டு இருந்தேன் ஸோ இவ்வளோ பெரிய ப்ராஜெக்டில் வந்து அப்படி ஒரு ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க அப்படின்னு நான் நம்பினேன் ஆனால் வந்து என்னை வந்து செலக்ட் பண்ணாங்க ஸோ சார் வந்து இதில் ஃபீமேலுங்கிற ஒரு பவர்ஃபுல்லாக வந்து இதில் ஹேண்டில் பண்ணியிருப்பார் ஸோ அதில் மட்டும் இல்லை ஸ்கிரிப்டில் மட்டும் இல்லை அதை தாண்டி வந்து நேர்லேயும் வந்து ஃபீமேல் எங்களுடைய சுச்சுவேஷன் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு மதிப்பு கொடுத்த ஒரு க்ரூவாக நான் இதை பார்க்குறேன் So thank you Babu sir. So Shruthi ma'am pathi sollanum. So inga vandu or kannadathula periya artist avla kelvi padumbodhu enakku or thayakkam irundhathu. Periya artist la eppadi irupaanga koodiye vara porume eppadi handle pandrathu abingra or thayakkam irundhathu. Script reading onnu irundhathu. Avanga just vandhu naangala mele ukkandhirundhom. டக்குமே சமணங்கள் போட்டு கீழே உட்காந்துட்டு எனக்கு இதுதான் கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க போட்டு கேஷுவலாக எல்லாத்தையும் ரொம்ப கேஷுவலாக்கிட்டாங்க ஸோ அப்பத்துலேருந்து கேட்ச் ஆச்சு இந்த க்ரூவோட வந்து நாங்கள் ஒரு ஃபேமிலி மாதிரி ஆயிட்டோம் ஸோ சார் வந்து இதில் ரொம்ப சீரியஸாக ஸ்கிரிப்ட் எழுதியிருக்காரு ஆக்சுவலி அவருக்கு நல்ல ஒரு ஹியூமர் சென்ஸ் இருக்குது அவருக்கு மட்டும் இல்லை க்ரூவில் நிறையா பேத்துக்கு இருக்குது ஸோ அதனால வந்து நாங்கள் இதில் பண்ணும்போது வந்து சீரியஸாக பண்ணுவோம் அதுக்கப்புறம் பயங்கர ஹியூமராக ஜாலியாக இருக்கும் ஒரு 2 மந்த்ஸ் எனக்கு எப்போ விடியும் எப்போ போய் எல்லாத்தையும் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது ஸோ ரெண்டுமே என்னுடைய ரியல் லைஃப்பில் என் பாப்பா கூட என்ஜாய் பண்ணிட்டு எனக்கு நடிப்பு ரொம்ப பிடிக்கும் ஸோ அதையும் என்ஜாய் பண்ணிட்டு ஸோ இப்படி இது வந்து ஒரு பெரிய ஒரு லக்காகவும் ரொம்ப பிளெஸ்டாகவும் இருக்குது இந்த வதம் டீமில் வந்து நான் ஒர்க் பண்ணது ஸோ தேங்க்யூ கேபிக்கு தான் வந்து நான் மெயினாக தேங்க்யூ சொல்லணும் ஸோ எல்லாருக்குமே லைக் டைரக்ஷன் டீம் எல்லாருமே லைக் நான் பாப்பாலாம் வருவா கேரவன்ல இருப்பா ஸோ அதெல்லாம் யாருமே வந்து அது ஒரு டிஸ்டர்பன்ஸாக எடுக்காமல் அவங்களும் சப்போர்ட் பண்ணி ரொம்ப கேராக எடுத்துட்டாங்க ஸோ எல்லாமே அஸ்வதி அண்ட் பிரீத்திஷா நாங்கள் 4 பேருமே ஒன்றுனா இருக்கிறதுனால கேரவனுக்குள்ளே வந்து எல்லாமே பேசி பயங்கர சகஜமாக அப்படி இருப்போம் ஸோ ரொம்ப ஃபன்னாக இருந்தது என்னுடைய லைஃப்பில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ப்ராஜெக்ட் இது என்னுடைய ஃபஸ்ட்டு வெப்சீரிஸ் ஸோ ஃபஸ்ட்டு வெப்சீரிஸே வந்து இப்படி ஒரு நல்ல கேரக்டர் ஒரு த்ரோவட்டை வர மாதிரி அமைஞ்சதில் எம்எக்ஸ் பிளேயர் அது எல்லாருமே ஈஸியாக பார்க்கக்கூடிய ஒரு தளத்தில் அதில் வந்தது வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது ரொம்ப நன்றி டீமுக்கும் எம்எக்ஸ் பிளேயருக்கும் வந்திருக்க பத்திரிகையாளர் அனைவருக்கும் நன்றி வேணுகுமரன் நான் திருநங்கை டிரான்ஸ் உமன்
யாரும் அறிமுகப்படுத்திருக்க மாட்டாங்க நான் மேல் ஃபெமில் அப்படின அறிமுகப்படுத்திருக்க மாட்டாங்க எனக்கும் படுத்துறதுக்கான உடன்பாடுகள் கிடையாது இருந்தாலும் ஒரு நிர்பந்தம் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரி வந்து நிர்பந்தத்துல தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன் ஒரே ஒரு சில விஷயங்கள் மட்டும் நான் பதிவு பண்ண விரும்புகிறேன் அதாவது பாவ கதைகளில் நடிக்கக்கூடிய பாக்கியம் கூட எங்களை மாதிரி பாவப்பட்ட பிறவிகளுக்கு கிடையாதோன்னு நான் வந்து ரொம்ப வருத்தப்படுறேன் அந்த ஒரு சூழலை தான் தமிழ் இண்டஸ்ட்ரி வந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் அப்படிதான் இருக்கு இப்போதைய நிலைமையில இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல பொருளாதார பிரச்சனைகள் இதெல்லாம் தாண்டி நாங்களும் நடிக்கணும் உங்க கூட வந்து இந்த மாதிரி மேடைகள்ல இப்படி நின்று கைத்தட்டுகள் வாங்கணும் அப்படின்ற ஒரு நிறைய ஆசைகளோட தான் நாங்களும் இருக்கிறோம் இந்த ஆசைகளோட தாண்டி பொருளாதார பிரச்சனைகள் சொல்லப்போனால் இந்த COVID-19ல நான் கோமாவுக்கே போயிட்டேன் அந்த அளவுக்கு பொருளாதார பிரச்சனைகள் இதெல்லாம் தாண்டி ஒருத்தவங்க வந்து எப்படி நடிக்க முடியும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப கஷ்டம் அந்த பிரச்சனைகளையும் நான் இந்த ப்ராஜெக்ட் வந்து முதன் முதல்ல என்னுடைய வாழ்க்கையிலேயே அக்ரிமெண்ட் சைன் பண்ணி என்ன ஆடிஷன் பண்ணி சொல்ல தெரியல அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை எனக்கு நீங்க இந்த தமிழ் இண்டஸ்ட்ரியில ஏற்படுத்தி கொடுத்துருக்கீங்க ஒரு ஒருத்தர் பேரை சொல்லி தேங்க்ஸ் பண்ண எனக்கு விருப்பம் இல்லை ஏன்னா இப்போ எதுக்கு நான் சொல்கிறேன்னு உங்களுக்கு நல்லா தெரியும் நானாக ஒரு திருநங்கைன்னு சொன்னதுக்கு அப்புறம்தான் நீங்கள் என்னை பார்க்குறீங்க அது வரைக்கும் யாருமே என்னை சொல்லலை என்னை யாருமே பார்க்கலை அந்த அளவுக்கு என் கூட ஒரு ஒரு பொண்ணா தங்கச்சியா என்ன சொல்கிறது பொண்ணா ரிலேட்டிவாக எவ்வளோ சப்போர்ட்டாக கேரவனில் உட்காந்து சாப்பிட்றதுலேருந்து இப்போ வரைக்கும் அந்த நினைவுகள் என்னுடைய இதில் ஓடுது ஒரு ஒருத்தரை தாண்டி என்னுடைய அதாவது திருநங்கைகள் சமுதாயத்தில் எப்படி நன்றி சொல்லணும் அப்படின்னா அதாவது இதுதான் என்ன வலிக்குது ஒரு பாவக்கதைகளில் கூட எங்களுக்கு வந்து ஏன் சான்ஸ் தரமாட்டேன்றாங்க திருநங்கைகள் திருநங்கை பாத்திரம் தான் இருக்குது அதில் கூட நாங்கள் தகுதி இல்லையா இல்லை எங்களை ஒதுக்கிடலாம் பேசாமல் ஒதுக்கிடலாம் அப்படின்னு தமிழ் இண்டஸ்ட்ரி வந்து விரும்புதான்னு எனக்கு தெரியல பாம்பே கல்கத்தான்னு ஒரு ஒரு ஊரும் மொழி தெரியாத ஊர்களில் மொழி தெரியாத பெண்களை உங்களால் நடிக்க வைக்க போகுது எனக்கு சத்தியமாக நடிப்பே தெரியலன்னே வச்சுக்கலாம் ஏன் உங்களால் நடிக்க வைக்க முடியாது ஒரு ஒரு விஷயமும் அவ்வளோ பர்ஃபெக்டாக எனக்கு சொல்லி கொடுத்து டைரக்டர் சார் நடிக்க வச்சிருக்காரு சத்தியமாக அவர் சொல்லி கொடுக்குறதுல சொல்லி கொடுத்ததில் ஒரு 5% தான் நான் இங்கே பண்ணியிருக்கேன் உடனே அது அவ்வளோதான் பண்ணியிருக்கேன் ஆனால் இதையும் தாண்டி என்னால் பண்ண முடியும் இந்த ப்ராஜெக்ட் பண்ணும்போது நான் ஊபர் ஈட்ஸில் டெலிவரி பார்ட்னராக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன் ஏன்னா எனக்கு பொருளாதாரமும் பிரச்சனை இருந்ததுனால ஒர்க் பண்ணிக்கிட்டே இந்த ப்ராஜெக்ட் நான் பண்ணேன் அவ்வளோ பிரச்சனைகளையும் தாண்டி இந்த அளவுக்கு நாங்கள் வந்து நான் நடிச்சிருக்கேன் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு நான் கையெடுத்து கும்பிட்டு கேட்குற ஒன்றே ஒன்று ரொம்பலாம் நீங்கள் போய் தேட வேண்டாம் சென்னைக்குள்ளேயே நிறைய நடிகைகள் இருக்காங்க கொஞ்சம் கொஞ்சம் தயவு செய்து வந்து கூப்பிட்டு எங்களுக்கு ஒரு ஆடிஷன் வச்சு கூட ஒரு சாதாரண ஒரு கேரக்டராக ஒரு கேரக்டர் ரோலாக கொடுங்க தயவு செய்து நிற்க வச்சோ இல்லை ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ணுற மாதிரியோ இது சொல்லக்கூடாது இருந்தாலும் நான் சொல்கிறேன் பெரிய பெரிய ஸ்டார் படத்தில் கூட வந்துட்டு திருநங்கைகள் திருநங்கைகளாகவே நின்னுங்க அப்படின்ற மாதிரி ஒரு சூழல் தான் இப்போ இருக்குது எனக்கு தெரிஞ்சு ஒரு சில படங்களில் ஒரு சில இயக்குநர்கள் மட்டும்தான் ஓகே நீ கொஞ்சம் நல்லா நடிக்கிற உனக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு இதில் தான் வந்து ஒரு சான்ஸ்லாம் கொடுத்துட்ருக்காங்க கொடுங்க சான்ஸ் கொடுக்கணும் கொடுத்தாதான் அடுத்து திருநங்கைகள் வந்து உங்கள் ஈக்குவலாக இன்றைக்கி உங்கள் முன்னால் நான் நிற்கிறேன் அப்படின்னா இதே மாதிரி இன்னும் நிறைய திருநங்கைகள் வந்து நடிப்புக்காக நிறைய தியாகங்கள் பண்ணி நிறைய ஆசைய கனவுகளோடு இருக்கிறாங்க உங்களை மாதிரி கனவுகளோடு இருக்கிறாங்க அவங்களுக்கு இயக்குநர்களான நீங்கள் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரி தயவு செய்து சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய அன்பான தாழ்மையான ஒரு வேண்டுகோள் என்ன
இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.